வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு எக் பெப்பர் கிரேவி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு 3 பெரிய வெங்காயம், கொஞ்சம் மஞ்சத்தூள், உப்பு தேவைக்கு ஏற்ப இதை போட்டு வதக்கிட்டு இருக்கணும். வதங்கின உடனே நம்ம 2 தக்காளி, பெரிய சைஸ் தக்காளி போட்டு கட் பண்ணி அதையும் வதக்கிட்டு 2 பச்சை மிளகா போட்டுடணும். இதெல்லாம் நல்லா வதங்கி வரும்பொழுது 1 ஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர், 1/2 ஸ்பூன் தனியாத்தூள், இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் போடணும். ஏன்னா நம்ம ஏற்கனவே பச்சை மிளகா போட்டிருக்கோம். இது வதங்கி வரும்பொழுது நம்ம நல்லா டீப்பாக இந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிடணும். அதுக்கப்புறம் 1/2 ஸ்பூன் மிளகு வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கோம், அதையும் போட்டுடலாம். போட்டுட்டு தேவைக்கு ஏற்ப தண்ணி ஊற்றிட்டு நல்ல கொதி வந்த பிறகு நம்ம வேக வச்சு உரிச்சு வச்சுருக்க முட்டையை நம்ம போட்டோம்னா நமக்கு யம்மியான கிரேவி ரெடி. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.